ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆசிஃப். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தப்பாக நினச்சிக்காதீங்க, வீடியோ கொஞ்சம் நல்லா போட முடியல, கொஞ்சம் ஒர்க். ஸோ வரக்கூடிய வீக்ஸ் கண்டிப்பாக வீக் உண்டு வீடியோ போடுவேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருவண்ணாமலை ஃப்ரெண்ட்ஸ் தமிழ் சேனல். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. ஸோ இது வரைக்கும் பார்க்காத நண்பர்கள் எல்லாரும் இந்த சேனலை பாருங்கள். ஸோ இந்த சேனல் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுற சேனல். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம மொபைல் திருடு போனால், அதாவது பஸ் ட்ராவலப்போ இல்லை நம்ம பைக்கில் போயிட்டு இருக்கும் போதோ இல்லை எனிவன் ஏதாவது இடத்துல நம்ம மொபைல் திருடு போனால் ஈஸியாக திருடுறவங்கள கண்டுபிடிக்கலாம். அதேமாரி நம்ம மொபைல் எடுத்த அடுத்த செகண்டே நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ வாங்க எந்த ஆப் எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து 4 மோடு கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜ் மோடில், வைப்ரேட் மோடில், ஸோ அப்புறம் நம்ம பேக்கெட் மோடில், அப்புறம் நம்ம சிம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இந்த 4th ஆப்ஷன் மிக மிக யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன். ஸோ அந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி ப்ராசஸ் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல உங்களோட ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு சர்ச்சில் ஆன்டிபயோட்டிக் அலாரம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேலே 2வதாகவே இருக்கும். ஸோ அதை நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு ஓப்பன் காட்டுது. ஸோ அதனால் எனக்கு ஓப்பன் காட்டுது. நான் வெளில போயிட்டேன், நீங்கள் உள்ளே வந்துட்டு போயிட்டீங்க. ஸோ இப்போ இதில் வந்து 4 மோடு கொடுத்துருக்காங்க. சார்ஜ் மோட், வைப்ரேட் மோட், பேக்கெட்டில் இருக்கும்போது சிம் டிஃபெக்ஷன் மோட். ஸோ இப்போ வந்து பாருங்கள், ஃபர்ஸ்ட் நம்ம சார்ஜ் பார்ப்போம். என் மொபைலில் வந்து இப்போ சார்ஜ் ஆகிட்டுருக்கு. நீங்கள் பாருங்கள், மேலே சார்ஜ் எடுத்து தெரியுதுங்களா? இப்போது என் ஃபோன் சார்ஜ் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ நான் இந்த சார்ஜ் மோடை ஆக்டிவேட் பண்ணிக்கிறேன். இப்போ யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் யாராவது இப்போ நீங்கள் சார்ஜ் ஏற்றிட்டு நீங்கள் நம்பி தூங்கலாம், இல்லை வேறு ஏதாவது வேலை பண்ணலாம். ஸோ யாராவது உங்கள் ஃபோனை சார்ஜ்லேருந்து எடுத்துட்டாலோ, இல்லை சப்போஸ் கரண்ட்டு போயிடுச்சுன்ற திடீர் நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையும் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் சார்ஜ் பின் இதோ இங்கே தெரிஞ்சுங்களா, சார்ஜ் பின். இப்போ நான் அதை ரிமூவ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அலாரம் அடிக்குது. ஸோ பார்த்தீங்களா? ஸோ இதுமாரி தான் யாராவது மொபைல். ஸோ அடுத்து நம்ம பார்க்குற மூடு வந்து மூமெண்ட் மூடியோ. ஸோ இதை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்போ ஆக்டிவேட் ஆகுது. ஸோ இது ஆக்டிவேட் ஆக 5 செகண்ட்ஸ் டைமிங். அதுலேருந்து யாராவது இப்போ பாருங்கள், இப்போ ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், யாராவது நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் போதோ இல்லை வேறு ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் போதோ திடீர்னு உங்களுக்கு பர்மிஷன் இல்லாமல் யாராவது மொபைல் எடுத்தாலும் அவங்களால கண்டிப்பாக ஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு உடனே அது தெரிவிச்சிடும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பேக்கெட் மோட். ஸோ இது வந்து எப்படின்னு நான் நேர்லேயே காட்டுறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற இது வந்து நம்ம பேக்கெட்லேருந்து யாராவது மொபைல் எடுக்க முயற்சித்தாங்கன்னா அப்போ நோட்டிஃபிகேஷன் வர்றது. ஸோ வாங்க நான் நேர்லேயே காட்டுறேன். இப்போ நீங்கள் இந்த லாக் போட்டிங்கன்னா கட் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த 3 மோடையும் பார்த்துட்டோம். லாஸ்ட்டாக பார்க்க போகிறது ஃபைனல் வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்கிளாட் திஸ் மோட். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை பாருங்கள், நான் கரெக்டாக போட்டதுக்கு எப்படி கற்றுக்கணும்.
ஸோ இதுமாரி நீங்கள் உள்ளே போகும்போது கூட உங்களோட டீட்டெயில்ஸ் யாரும் கலெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கூட இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்து உங்கள் நேம் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேமாரி கீழே வந்து உங்களோட 10 டிஜிட்டல் நம்பர், அதாவது இந்த சிம்முக்குள்ளே இருக்கிற நம்பர் தர வேண்டாம். உங்களோட ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் தாங்கள். ஏன்னா உங்களோட ஃபோன் சப்போஸ் தொலைஞ்சிச்சுன்னா உங்கள் சிம்மும் தொலைஞ்சிரும். ஸோ கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். ஸோ உங்கள் நம்பர் தர வேண்டாம். உங்கள் பிரதர்ஸ் இல்லை உங்கள் சிஸ்டர், உங்கள் எனிவான் யார் நம்பராவது கொடுங்க. உங்கள் நம்பர் கொடுக்காதீங்க. அப்போ தான் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அப்புறம் கீழே உங்களோட இமெயில் அட்ரஸ் கொடுத்துட்டு நீங்கள் டிசைட் கொடுத்துட்டிங்கன்னா ஓகே ஆகிடும். ஜிபிஆர்எஸ் ஆனில் இருக்க லொக்கேஷன்ஸ் ஸோ எல்லாம் ஓகே. நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா ஓகே ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப் வெரி சிம்பிள். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எனி டவுட் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிள் அழுத்திடுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.